அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம திருச்செங்கோட்டிலேருந்து பரமத்தி வேலூர் போகிற வழியில் கந்தம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் ஒரு டிராக்டருக்கு வந்து எலக்ட்ரிக் ஒர்க் மாடிஃபிகேஷன் வந்திருந்தோம். என்னென்னலாம் மாடிஃபை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திராவோட 575 டெக் ப்ளஸ் இந்த வண்டி தான். இந்த வண்டியில் என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணோம், எப்படிலாம் பண்ணோம், என்ன மாதிரி ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத போட்டு வச்சிங்க. இது வந்து ஒரு பேலருக்கான ஒரு செட்டப் வண்டி தான் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி டாப்பு இதெல்லாமே அவங்களே பண்ணிட்டாங்க. பட் நம்ம எலக்ட்ரிக் ஒர்க் மாடிஃபிகேஷனுக்கு மட்டும்தான் வந்திருந்தோம். என்னென்ன மாதிரி ஒர்க்லாம் நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எப்பவும் போல் அதாவது லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடு அந்த மூணு மல்டி கலர் எல்இடி போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டை வந்து ஃபோக்கஸ் லைட், அதாவது ஃபாக் லைட்னு சொல்லுவோம் இல்லையா, அது போட்டிருக்கோம். ஃபாக் லைட் போடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்ட்ரைட்டாக வைக்காதீங்க. அதே மாதிரி ஃபீல்டில் மட்டும் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ரோட் ரன்னிங் யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே ரோட்டில் போடணும் தேவை அப்படின்னு பட்டாலும் டவுன் சைடாக ரோட் சைடில் திருப்பி விட்டுருங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு அடிக்காத மாதிரி டவுன் சைடில் திருப்பி வச்சு நீங்கள் போடுங்க. ஏன்னா டைரெக்டாக போகிறது வந்து ரொம்பவே அது வந்து அஃபெக்ட் பண்ணும். சொல்கிறேன், மோஸ்ட்லி ரோட்டில் போடுறத அவாய்ட் பண்ணிங்க. ஃபீல்டில் மட்டும் போட்டு ஓட்டிங்க. ஏன்னா இப்போது நைட்டில் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா ஃபீல்டில் வந்து எக்ஸ்ட்ரா கவரேஜ் தேவைப்படும். ஸோ அதுக்காக லைட் வந்து கம்பல்சரி தேவை தான். பட் ஃபீல்டில் மட்டும் போட்டுங்க. அதேமாதிரி பேக் சைடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அதேமாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து எல்இடி போட்டிருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாக் லைட்டுமே போட்டிருக்கோம். இது வந்து டவுன் சைடில் வச்சுருக்கோம் இந்த மாதிரி. ஏன்னா மேலே கொஞ்சம் போய் இடம் இல்லாதனால பார்த்தீங்கன்னா டவுன் சைடில் வந்து இறக்கி வச்சுருக்கோம். அது நீங்கள் வேணும் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி போட்டுருக்கோம். அதே மாதிரி ஸ்டேரிங் பாருங்க, ஸ்டேரிங்கில் வந்து அந்த கிரிப் சுற்றிருக்கும் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா கவின் அப்படின்னு சொல்லிட்டு பேரே எழுதியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி லைட் வந்து ஒர்க் ஆகும்போது ஒர்க்கிங் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி சுவிட்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா நேம் போர்ட் லைட். நிறைய பேர் நேம் போர்ட் லைட்டு என்னென்ன அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும், அதாவது ஃபங்க்ஷனல் லைட் மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து நிறைய பேட்டர்னிங்கில் பார்த்தீங்கன்னா மாறி எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். சுவிட்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சைடில் வச்சுருக்கோம். அதேமாதிரி ஹாரன் பார்த்தீங்கன்னா உள்ள பிளேஸ்மெண்ட்ஸ் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இன்டீரியரில் பார்த்துட்டு வந்துடுவோம். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைட் வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஸ்பீக்கர் பாக்ஸ் அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் வரும். அது நான் கடைசியாக காட்டுறேன். டாப் லைட் இது. அதேமாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் அண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாக் லைட் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நான் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி ஹாரனோட பிளேஸ்மெண்ட்ஸ் பாருங்கள். ஏன் ஃப்ரண்ட்டில் வைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து எம்டியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் வாட்டர் வாஷோ மழை பெய்யுதோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாரனில் வந்து டேரெக்டாக தண்ணி போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சுட்டா சவுண்டுமே சூப்பராக இருக்கும். அது வைபர் சோனிக்கோட பிராண்ட் தான், சவுண்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி ஃபங்க்ஷனல் லைட், இது வந்து நேம் போர்ட் லைட்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இது வந்து நிறைய பேட்டர்னிங் எரியும், மாறி நிறைய டிசைனில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நைட்டில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட வண்டிக்கும் இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை டாப்பு நம்ம ஆத்தூர் டாப் போகிறோம் இல்லையா, ஆத்தூர் டாப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி பேலர் செட்டப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி வாட்டவர் டிராக்டரில் என்னெல்லாம் மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நமக்கு கால் பண்ணுங்கள். எல்லா விதமான மாடிஃபிகேஷனும் எல்லா விதமான இதுவுமே சூப்பராக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதேமாரி பம்பராக இருக்கட்டும், டூல்ஸ் பாக்ஸாக இருக்கட்டும், டாப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரான முறையில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எல்லா வீடியோவுமே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதாவது டாப் அண்ட் பம்பர்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் வச்சுருப்பேன். அதில் போய் பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பண்ண எல்லா மாடல் டிராக்டருமே அதில் வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பேட்டர்ன் பிடிச்சிருக்கு, என்ன மாதிரி லைட்டிங்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ஷன்ஸ் எல்லாமே வண்டி ஒரிஜினல் ஒயரிங்கில் வந்து நம்ம எதுவுமே டேமேஜ் பண்ணுறதில்ல. நம்ம தனியாக கிட் எடுத்து அதை சாவிலேருந்து கனெக்ஷன் எடுத்து தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வாரண்டியில் போகுமா அப்படிங்கிறத நீங்கள் பயப்பட தேவையில்ல, பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். ஃபைனலாக ஒர்க் முடிச்சுட்டு அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மட்டும் வைக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு இடத்துக்கு பட்டறைக்கு போயிட்டுருக்கோம். வண்டியோட லுக்கு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நீங்கள் பேலருக்கு வந்து எந்த வண்டி வச்சுருக்கீங்க, அதேமாதிரி பேலர் என்ன பேலர் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விடுங்க. செட்டு மாட்டுறது தான் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். பாக்ஸில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன், அதாவது ஒரு சின்னதாக ஒரு மைனராக ஒரு மிஸ்டேக் ஆகிருந்துச்சு. ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். மற்றதெல்லாம் அப்படியே நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ரோட் ரன்னிங்க்கு வந்து வண்டியை வந்து சூப்பராகவே இருந்துச்சு பாருங்கள், எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்டீரியராக என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிக்கு இல்லாமல் இது ஒரு சூப்பரான ஒரு மாடிஃபை ஒன்று பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் வேறு மாதிரி ஐடியா பண்ணோம். பட் அது வந்து அந்த டைமில் பாசிபிளாக இல்லை. ஸோ அடுத்த வண்டியில் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர், அதாவது செட்டு கேபின் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் லைட் ஒன்றில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மேலே வந்து சார்ஜர் இருக்குது. இந்த மாதிரி செட் வந்து போட்டிருப்போம். சூப்பரான சவுண்ட்ஸ் இருக்கும். அதேமாதிரி எல்லாத்துக்குமே ஒயரிங்க்கு வந்து 1 வருஷம் வாரண்டியும், செட்டுக்கு வந்து 6 மாதம் வாரண்டியுமே கொடுத்துக்கிட்டுருக்கோம். உங்களுக்கும் உங்களோட வண்டிக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை டாப்பு, இந்த மாதிரி என்ன ஒர்க்காக இருந்தாலும் சரி மாடிஃபை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி உங்களோட எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வண்டி எடுத்து வந்து விடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ நீங்கள் கால் பண்ணி அட்வான்ஸ் நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்வான்ஸ் பண்ணி 4 நாள் டைம் எடுத்துங்க. அதுக்கப்புறம் 5ஆவது நாள் ஒரு நாள் காலையில் கொண்டு வந்து வண்டி விடுறீங்க அப்படின்னா நீங்கள் சாயந்தரமாக எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லா ஒர்க்கும் முடிச்சுமே எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தேவை அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.